அனைவருக்கும் வணக்கம். நான் பிரகாஷ், VEL இன்ஜினியர்ஸ், கிர்லோஸ்கர் ஜென்ரேட்டரோட ஆத்தரைஸ்டு டீலர், சென்னையில் இருக்கும். நிறைய கிளைண்ட்ஸ் வீட்டுக்கு ஜென்செட் வாங்குறவங்க இல்லை சின்ன சின்ன ஷாப்ஸ்க்கு வாங்குறவங்க கேட்குறது ஒரு 5 kVA ஜென்ரேட்டரில் என்னெல்லாம் யூஸ் பண்ண முடியும்ன்ற கேள்வி. அதில் நார்மலாக 5 kVA ஜென்ரேட்டர் போர்ட்டபுளாக இருக்கும், சின்னதாக இருக்கும், காம்பேக்டாக இருக்கும். ஒரு வீட்டுக்காக நீங்கள் வாங்குறீங்கன்னா 1.5 டன் ஏசி, 1.5 டன் ஏசி ஒன்று நம்பரும். இல்லை ஏசி இல்லைன்னா 1.5 HP ஒரு தண்ணி மோட்டரும் யூஸ் பண்ணிக்க முடியும். இதை தவிர்த்து வீட்டில் இருக்க ஒரு ஃபேனு, லைட்டு, டிவி, ஃப்ரிட்ஜ் இதெல்லாமே நம்ம அதில் யூஸ் பண்ணிக்க முடியும். ஏசின்னு பார்த்தா 1.5 டன் ஏசி ஒன்று யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா தண்ணி மோட்டர் யூஸ் பண்ணலாம். இல்லை ஒரு ஆஃபீஸ்க்காக நீங்கள் ஜென்ரேட்டர் வாங்குறீங்கன்னா அந்த 5 kVA ஜென்ரேட்டரில் சேம் 1.5 டன் ஏசி ஒன்று யூஸ் பண்ணலாம். ஒரு 2 சிஸ்டம் யூஸ் பண்ண முடியும். ஃபேன் ஒரு 4 லைட்டு, 4 ஃபேன் உங்களால் யூஸ் பண்ண முடியும். போர்ட்டபிள் ஜென்ரேட்டர்னு போகும்போது 5 kVA உங்களால் இதுதான் யூஸ் பண்ண முடியும். ஒருவேளை உங்களுக்கு 5 kVA ஜென்ரேட்டர் வாங்குற ஐடியா இருந்தால் கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்க. கிர்லோஸ்கரில் பெட்ரோல்லையும் அவைலபிளாக இருக்குது, டீசல்லையும் அவைலபிளாக இருக்குது. நன்றி, வணக்கம். Trusted by thousands since 2003. Call VEL Engineers today.